இப்போ நாங்க என்ன பார்க்க வந்திருக்கோம்? யூரோ பர்ட் பார்க். யூரோ பர்ட் பார்க்கல தீண்டிட்டு இருக்கோம். அவங்க தான் நமக்கு வழி சொல்றவங்க. அது நீங்க தான் திரும்பலாம். தெரியுதா? இவங்களே தான் இங்க இருக்காங்க. கடலை நரை வந்த பிறகே புரியுது உலகை. நேற்றின் இன்பங்கள் யாவும் கூடியே இன்றை இப்போதை அர்த்தமாக்குதே. இன்றின் இப்போதின் இன்பம் யாவுமே நாளை ஓர் அர்த்தம் காட்டுமே. வாழாயன் வாழ்வை வாழவே தாழாமல் மேலே போகிறேன். இதுதான் வந்து பெங்குயின். இவ்வளவு நேரம் பார்த்தோம் பெங்குயின் எப்படி குளிக்குது. அதுல ஒரு மனுஷன் பெங்குயின் வேற இருந்தான். அவனுக்கு வந்து பேச முடியும், நடக்க முடியும், சாப்பிட முடியும், ஃபோன்லாம் பாய்ப்பான். பட் மற்ற பெங்குயின்லாம் முடியாது. எப்படி அந்த மனித பெங்குயினை வந்து இங்கே போட்டாங்கன்னு தெரியல. நீங்களே பாருங்களேன். சொன்னால அவன் தான் அந்த மனிதன் பெங்குயின். என்ன பண்றான்னு பாருங்க. காத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க இதெல்லாம் பேச போறீங்க. நோ ஏர். நம்ம எங்க இருக்கோம்னா சொல்லுங்க. பர்ட் பார்க்ல இருக்கோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து ட்ராம்பில் ஏறி இருக்கோம். பர்ட் பார்க்க 20 நிமிஷம் சுற்றி பார்க்க போகிறோம். ட்ராம்பில் என்னென்ன பறவை இருக்குன்னு பார்ப்போம். பார்க்கிறேன் ஏதும் இல்லாமலே இயல்பாய் சுடர் போல் தெளிவாய். நானே இல்லாத ஆழத்தில் நான் வாழ்கிறேன். கண்ணாடியாய் பிறந்தே காண்கின்ற எல்லாமும் நான் ஆகிறேன். இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா. எதிர்காணும் யாவுமே தீண்ட தூண்டும் அழகா. நானே நானாயிருப்பேன், நாளில் பூராய் வசிப்பேன். போலே வாழ்ந்தே சலிக்கும் வாழ்வை மறுக்கிறேன். வாகாய் வாகாய் வாழ்கிறேன், வாகாய் வாகாய் ஆகிறேன்.
பச்சை கிளிகள் தோளோடு பட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை இந்த நிகழே அதுவாய் நீரின் ஆழத்தில் போகின்ற கல் போலவே ஓசையெல்லாம் துறந்தே காண்கின்ற காட்சிக்குள் நான் மூழ்கினேன் திமிலேறி காலை மேல் தூங்கும் காகமாய் பூமி மீது இருப்பேன் புகி போகும் போக்கை கை கோர்த்து நானும் நடப்பேன் ஏதோ ஏகம் எழுதே ஆஹா ஆழம் தருதே தாய் போல் வாழும் கனவே யாரோ பாடுதே ஆரோ ஆரிராரிரோ ஆரோ ஆரிராரிரோ கரை வந்த பிறகே பிடிக்குது கடலை